ஹாய் நண்பா, இது உங்கள் என்ஜிபி பிக்சர்ஸ் எடிட்டிங் யூடியூப் சேனல். நான் உங்கள் கோகுல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் டிஸ்பிளேயில் ப்ளே பண்ணி காட்டுறேன் நண்பா. அந்த வீடியோ தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம் நண்பா. அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம 1K சப்ஸ்கிரைப் எடுக்கணும், அதான் என்னோடய ஏமே. நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரத்தில் எடுத்துடலாம் நண்பா. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க நண்பா. புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே நண்பா. ஓகே நண்பா, நம்ம எந்த வீடியோ நம்ம ரெடி பண்ண போகிறோம்னா அந்த வீடியோ ப்ளே பண்ணி காட்டுறேன் நண்பா. அதுக்கு முன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பா, நான் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எந்த வீடியோ உங்களுக்கு வேணும் நண்பா, நீங்கள் இந்த மாதிரி வீடியோ ரெடி பண்ணுங்கள், இதேமாரி டுட்டோரியல் போடுங்க, அதேமாதிரி நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கனாலே நான் ரீப்ளே பண்ணிட்டு அந்த மாதிரி வீடியோ நான் போடுவோம் நண்பா. ஓகே நண்பா, நம்ம இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிச்சிடலாம். நான் அதுக்கு முன்னாடி நான் வீடியோ ப்ளே பண்ணி காட்டுறேன், பாருங்கள் நண்பா. ஓகே நண்பா, இப்போ டிஸ்பிளேயில் பார்த்த மாதிரி தான் நம்ம வீடியோ தான் ரெடி பண்ண போகிறோம் நண்பா. இதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, கைமாஸ்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க நண்பா. அது இப்படி தான் ஹோம் பேஜ் இருக்கும், ப்ளஸ் ஐக்கான் இருக்கும் நண்பா. அதை கிளிக் பண்ணிங்கன்னா மொத்தம் 3 ப்ராஜெக்ட் கேட்கும். அதில் லாஸ்ட் ப்ராஜெக்ட் கொடுத்துக்கோங்க நண்பா. கொடுத்தீங்கன்னா மீடியான்னு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும் நண்பா. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லைட் இமேஜ் எடுத்துக்கோங்க நண்பா. லைட் இமேஜ் எடுத்துக்கோங்க நண்பா. நீங்கள் இப்போ நம்ம செய்கிறதுலே 2 இமேஜ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம் நண்பா. 2 இமேஜையும் நீங்கள் 2 இமேஜையும் வச்சே பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த இமேஜ் பிடிச்சிருக்கோ அந்த இமேஜ் வச்சுக்கோங்க. நான் 2 இமேஜ் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, நான் இந்த இமேஜ் தான் நண்பா. இந்த இமேஜை கிளிக் பண்ணிங்கன்னா கத்திரிக்கோள் பக்கத்தில் இருக்க ஜூம் ஆப்ஷன் மாதிரி இருக்காங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க நண்பா. பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க நண்பா. கிளிக் பண்ணிங்கன்னா எங்கேயும் ஃபோட்டோ நெவரும் அதெல்லாம் கிளிக் பண்ணி இதை கிளிக் பண்ணி விட்றாங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இமேஜ் கிளிக் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டுக்கு நீங்கன்னா கொஞ்சம் ஷேடோ மாதிரி இருக்கும், அந்த பிளாக் கலர் ஷேடோ மாதிரி, அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா இப்போ லேயர் ஆப்ஷன் போய்ட்டு மீடியான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த ஃபோட்டோ ஒருத்தர் நிற்கிற மாதிரி PNG இமேஜ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, அது இந்த இமேஜ் தான் நண்பா. இந்த இமேஜ் என்ன பண்ணுறீங்கன்னா கத்திரிக்கோள் பக்கத்தில் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஆஃப் இருக்கிறது ஆனில் மாற்றி விட்ருங்க. ஆனில் மாற்றி விட்டு இன்னும் உங்களுக்கு ஜூம் தேவைப்படுச்சுன்னா ஜூம் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் இருந்தால் போதும். ஓகே நண்பா, எனக்கு இவ்வளோ போதும் நண்பா. நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கோங்க நண்பா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. எனக்கு இவ்வளோ போதும் நண்பா. ஓகே நண்பா, எனக்கு இவ்வளோ போதும் நண்பா. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறதுனா லேயர் போய்ட்டு மீடியா ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பார்டர் இமேஜ் இருக்கும், அந்த பார்டர் இமேஜ் எடுத்துக்கோங்க நண்பா. கட் ஆப்ஷன் பண்ணி ஃபுல் சைஸ் பண்ணிங்க. ஃபுல் சைஸ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா லேயர் போய்ட்டு மீடியன் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் லோகோ அட்லீஸ்ட் உங்கள் நேம் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. நான் என் லோகோ எடுத்துக்கிறேன். லோகோ எடுத்து கொஞ்சம் கீழே கொஞ்சம் குறைச்சிட்டு நான் இங்கே வச்சுக்கணும் நண்பா. ஓகே நண்பா, நான் வச்சுட்டு கிளிக் பண்ணி விட்றேன் நண்பா. ஓகே நண்பா, அவ்வளோதான் நண்பா இந்த வீடியோ. இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் நண்பா, லிரிக்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணணும். அது நம்ம கைமாஸ்டில் ஆட் பண்ண போகிறதில்ல, நம்ம பிக்ஸ்லேபில் ரெடி பண்ணி கைமாஸ்டில் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணுமா போய் பார்த்துக்கோங்க நண்பா. சரி ஓகே நண்பா, நம்ம பிக்ஸ்லேப் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னால் கீப் நோட்ஸ் செல்லில் இருக்குது, அதுலேருந்து லிரிக்ஸ்லாம் காப்பி பண்ணிட்டு நம்ம பிக்ஸ்லேபில் ஒன்று எழுதி நம்ம இதில் ஆட் பண்ணலாம் நண்பா. அவ்வளோதான் நண்பா, இந்த லிரிக்ஸ் மட்டும் இந்த வீடியோக்கு எழுதிட்டு இந்த வீடியோ முடிஞ்சது நண்பா. சிம்பிளான வீடியோ தான் நண்பா, நீங்கள் பண்ணுங்க நண்பா, நல்லாயிருக்கும் நண்பா. சரி ஓகே நண்பா, வாங்க நம்ம இப்போ கீப் நோட்ஸ்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இப்போ நம்ம கீப் நோட்ஸ்குள்ளே தான் இருக்கோம் நண்பா. இதில் நான் கூகுளில் போயிட்டு நான் அந்த படத்தோட நேம் அடித்து லிரிக்ஸ் காப்பி பண்ணி வச்சுருக்கேன் என்னோடய செல்லில். அதுலேருந்து நான் காப்பி பண்ணி நான் பிக்ஸ்லேபில் பேஸ்ட் கொடுத்து நம்ம ஒவ்வொரு லிரிக்ஸை எழுதலாம் நண்பா. இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எப்படி பிக்ஸ்லேபில் லிரிக்ஸ் எழுதி கைமாஸ்டில் ஆட் பண்ணுறதுன்னு, அதை போய் பார்த்துக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, நான் இதுலேருந்து நான் 2 லைன் மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த லைனெல்லாம் கிளிக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா நான் 2 லைன் அப்படியே கீழே வந்தீங்கன்னா காப்பின்னு மேலே காமிக்கும், காப்பியை காப்பி கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம பிக்ஸ்லேப் ஓப்பன் பண்ணிக்கலாம் நண்பா. வாங்க. ஓகே நண்பா, இப்போ நம்ம பிக்ஸ்லேப்பில் தான் நண்பா இருக்கோம். இந்த ஆப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீ டவுன்லோட் பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, நியூ டெக்ஸ்ட் இருக்கும், அது கிளிக் பண்ணினா பென்சில் ஐக்கான் இருக்கும், மறுபடியும் கிளிக் பண்ணினா பென்சில் ஐக்கான் இருக்கும், அது கிளிக் பண்ணினா இப்போ நியூ டெக்ஸ்ட் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டு இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த டைப்பிங் இடத்துல அழுத்தி பிடிச்சிங்கன்னா பேஸ்ட்னு கேட்கும். உங்களுக்கு பேஸ்ட் பண்ணிங்கன்னா இங்கே நம்ம லெட்டர் காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணிடுவோம். அதுக்கு உங்களுக்கு தேவையான லைன் மட்டும் எடுத்துக்கோங்க. நான் தேவையான லைன் மட்டும் நான் எடுத்துக்கிறேன் நண்பா. ஓகே நண்பா, எனக்கு இந்த லைன் மட்டும் போதும், இந்த ஒரு சின்ன லைன் தான் போதும் எனக்கு, நான் சொல்லி தான் காட்டினேன். இப்போ நான் ஓகேன்னு கொடுத்துக்கிறேன் நண்பா. ஓகேன்னு கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா
கொஞ்சம் ஏ சிம்பிள் போட்டிருக்க பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் போனீங்கன்னா ஏபின்னு போட்டு ஃபாண்ட்னு ஆப்ஷனுக்கும் நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா மை ஃபாண்ட்ஸ்னு இருக்கும், ரீசெண்டுன்னு இருக்கும். நான் வந்து ஃபாண்ட்ஸு பிக்ஸ்லாபில் இருக்க ஃபாண்ட்ஸே நான் யூஸ் பண்ணிக்கிறேன் நண்பா. நான் எந்த ஃபாண்ட் யூஸ் பண்ணுறேன்னு நான் கீழே கூட அந்த நேம் நான் எழுதி விட்றேன், பார்த்துக்கோங்க. நான் இந்த ஃபாண்ட்டை யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே நண்பா, இந்த ஃபாண்ட்டு நான் யூஸ் பண்ணிட்டேன் நண்பா. பிக்ஸ்லாபில் தான் நம்ம இருக்குது நண்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. இந்த ஃபாண்ட்டை கிளிக் பண்ண அப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டோக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் எனேபிள்டு பண்ணிடுங்க. அதே மாரி ஷேடோன்னு ஆப்ஷன் இருக்கும், அதை எனேபிள் பண்ணி விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும் நண்பா. இதுக்கு உங்கள் கலரை சேஞ்ச் பண்ணிட்டு வந்து சேஞ்ச் பண்ணிக்கோ. ஆனால் கலர் வேணால் எனக்கு ஒயிட் கலரே போதும் நண்பா. ஓகே நண்பா, அது 4 ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க, ரவுண்ட் பண்ணி கட்டுறோம்னா அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா கலர்னு ஆப்ஷன் வரும், பக்கத்தில் டிரான்ஸ்போர்ட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பின்னால் இருக்க பேக்ரவுண்டில் போயிடும் நண்பா. போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நண்பா, சேவஸ் மேலே ஒரு சேவ் மாதிரி சிம்பிள் போட்டிருக்கோம் பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்கன்னா சேவஸ் இமேஜ்னு 2ஆவதாக இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபார்மெட் பிஎன்ஜியாக இருக்கட்டும், குவாலிட்டி வந்து டிஃபால்ட்டாக இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அல்ட்ராவாக மாற்றிக்கோங்க. அல்ட்ராவாக மாற்றிட்டிங்கன்னா சேவ் டு கேலரி கொடுத்துருங்க. அது கேலரியில் சேவ் ஆகி பிக்ஸ்லாப்னு ஃபோல்டர் போட்டு வந்துடும் நண்பா. ஓகே நண்பா, நம்ம அடுத்த லைன் காப்பி பண்ணும்போது ஃபஸ்ட்லேருந்துலாம் பண்ண தேவையில்ல. நீங்கள் அந்த லைனை கிளிக் பண்ணினாலே பென்சில் லைன் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த லைன் அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அடுத்த லைன் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த லைன் நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம் நண்பா. இதை நீங்கள் ஒவ்வொரு இதாக எழுதிக்கோங்க நண்பா. எழுதிக்கிட்டு நம்ம பிக்ஸ்லாப் கைமஸ்டருக்குள்ளே போகலாம் நண்பா. நான் ஏற்கனவே என்கிட்ட எழுதுனது வச்சு உங்களை சொல்லித்தரேன் எப்படி இது பண்ணுறதுன்னு. சரி ஓகே நண்பா, வாங்க நம்ம கைமஸ்டருக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இப்போ நம்ம கைமஸ்டர் ஆப்குள்ளே தான் இருக்கோம் நண்பா. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா பிக்ஸ்லாப்பில் நம்ம சீரிஸில் எழுதணும் நண்பா. அதை நம்ம லேயர் போய்ட்டு மீடியா ஆப்ஷனில் போய் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கனாலே ஃபோல்டர் போட்டு பிக்ஸ்லாப்னு சேவ் பண்ணியிருக்கோம். என்னமோ பாருங்கள், நான் ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன், அதுவே ஃபோல்டர் போட்டிருக்கோம். அந்த இதுக்குள்ளே போய்ட்டு நீங்கள் இந்த லெட்டர் எடுத்துக்கோங்க நண்பா. ஃபஸ்ட்டு நான் இந்த லெட்டர் எடுத்துக்கிறேன். இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் சின்னது பண்ணிக்கிட்டு கரெக்டாக அவங்க முதுகுக்கு பின்னால் நான் இங்கே வச்சுக்கிறேன். வச்சக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன், அனிமேஷன் இருக்கும் பாருங்கள், ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு நான் வந்து 2ஆவது ஆப்ஷன் ஃபேடுன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி நான் ஒரு செகண்ட்ஸ்க்கு அந்த செகண்ட்ஸ் வச்சுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செகண்ட்ஸ் போடுதோ அவ்வளோ வச்சுக்கோங்க, பாட்டோட வரியை தந்து. ஓகே, நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண நான் பாட்டோட அடுத்த லைன் எடுத்துக்கிறேன். நான் வந்து சாங் ஆட் பண்ணேன்பா. சாங் ஆட் பண்ணிட்டு இது பண்ணேன்னா காப்பிரைட் ப்ராப்ளம் வரனால சாங்கை நான் ஆட் பண்ணேன்பா. நான் இதுக்கு அடுத்த லைன் கொஞ்சம் ஒரு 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 செகண்ட்ஸ் தள்ளி வச்சுட்டு அடுத்த லெட்டர் நான் எடுத்துக்கிறேன் நண்பா. ஓகே நண்பா, நான் அடுத்த லெட்டர் எடுத்துகிட்டு அடுத்த லெட்டர் இது கீழே வச்சுக்கிறேன் நண்பா. கீழே வச்சுட்டு இதுக்கு அனிமேஷன் கொடுத்து அதே இதை கொடுத்துக்கிறேன் நண்பா. இதேமாரி இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அடுத்த லைன் எடுத்துக்கிறேன் நண்பா. இதேமாரி ஒவ்வொரு லைனாக நீங்கள் எழுதிக்கோங்க நண்பா. இதுக்கு இன்னும் அனிமேஷன் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான் நண்பா. நம்ம இப்போதைக்கு சும்மா இவ்வளோ செகண்ட்ஸ் சொல்லி காமிச்சிட்டேன். நான் ஒரு 5 செகண்ட்ஸும் சொல்லியிருக்கேன். இதேமாரி 30 செகண்ட்ஸ் கழிச்சு இதேமாரி லைன் ஆட் பண்ணி ஃபேடோ கொடுத்து இதேமாரி அனிமேஷன் கொடுத்து ரெடி பண்ணியிருக்கேன் நண்பா. நான் இப்போ ப்ளே பண்ணி காட்டுறேன், பாருங்கள் நண்பா. பார்த்தீங்கனாலே அழகாகவே ப்ளே ஆகுது நண்பா. இவ்வளோ தான் நண்பா நீங்கள் செய்யணும். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. இந்தமாரி தான் நண்பா. நான் வெறும் 5 செகண்ட்ஸ் தான் சொல்லி காமிச்சேன். நீங்கள் 30 செகண்ட்ஸ்க்கு வச்சு நீங்கள் நீட்டாக பண்ணிக்கோங்க நண்பா. சரி ஓகே நண்பா, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பா. உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரீப்ளே பண்ணிட்டு நான் அடுத்த வீடியோ அதேமாரி போட ஆரம்பிப்பேன் நண்பா. ஓகே நண்பா, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. மறக்காமல் உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே தாங்க நண்பா. சரி ஓகே நண்பா, பாய் நண்பா.